இது வர்த்தா. நயன்தாரா விக்னேஸ்வரன் ஜோடிக்கு பிடிச்ச ஜப்பான் சிக்கன் ட்ரை பண்ண வந்த இடம் தான் திறந்து சில நாட்களே ஆன ஈரோடு அம்மன் மெஸ் ஹோப்ஸ் காலேஜ். இங்கே நாங்கள் எங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷான ஜப்பான் சிக்கன், பரோட்டா, சிக்கன் அண்ட் மட்டன் பிரியாணி, ஃபைனல் டச்சாக இளநீர் புட்டிங் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். காரமாக சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு ஜப்பான் சிக்கன் ஒரு கரெக்டான சாய்ஸாக இருக்கும். நார்மலாக பரோட்டாவுக்கு குருமா சுக்கா வச்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. பட் ப்ரைஸ் தான் கொஞ்சம் ஜாஸ்தி. ரிச் அண்ட் க்ரீமியாக பால், முந்திரி எல்லாம் போட்டு செஞ்ச ஒரு ஸ்வீட்டான டிஷ்ஷு தான் இது. ஆனால் இது 260 ரூபாய்க்கு வர்த்தா. என்கிட்ட கேட்டால் வர்த்து தாங்க. இது குழந்தைங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகும். அடுத்து இந்த புட்டிங் சாப்பிடும்போது இளநீர் நொங்கு சாப்பிட்ட மாதிரியே இருந்தது. இதுவும் 95 ரூபாய்க்கு வர்த்து தாங்க. பிரியாணியோட ரிவ்யூ பிரியாணி சீரீஸில் வரும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அடுத்த வர்த்து எபிசோட் அன்னபூர்ணால என்னவா இருக்குன்னு கெஸ் பண்ணுங்கள்.